Hello friends, welcome back to Playtamildub. So நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் சீரிஸ் த ரயில்வே மென்னு சொல்லிட்டு என்டையர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் 4 எபிசோட்ஸ் தான். ஸோ இதை வந்து நம்ம மினி சீரீஸாகவே கன்சிடர் பண்ணலாம். அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம போபால் கேஸ் ட்ராஜடி நம்ம 1984 வந்தது பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி தான் என்டையர் அப்படி ஒரு சீரீஸாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ் ஏ இந்தியன் மட்டும் இல்லை, கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த இன்சிடெண்ட் பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது யாரோட தப்பு அண்ட் ஆக்சுவலாக அந்த என்ன தான் நடந்தது போபாலில் அந்த கேஸ் ஸ்ட்ராட்டஜியில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இதை பற்றி படிச்சிருப்போம். அண்டு அதை பற்றி தெரிஞ்சுக்க தான் என்கிட்ட இந்த சீரீஸை நானும் பார்க்க ஆரம்பித்தேன். அண்ட் பார்த்ததுக்கப்புறமா லைக் அப்படியா நடந்துருக்குன்னு சொல்லி எனக்கே செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த சீரீஸ் வந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் மட்டும் நான் சொல்லலை, இந்த மாதிரி நடந்துருக்கு அண்ட் ஒரு இண்டஸ்ட்ரியல் டிசாஸ்டர் நடந்தால் அதோட என்னெல்லாம் எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லிட்டு அது என்கிட்ட நீங்கள் இந்த சீரீஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்டு சீரியஸ்லி அதை பார்த்து எனக்கு என்ன சீரீஸ் வைஸாக இது பார்க்கணும்னு சொல்லி ரொம்பவே பிடிச்சிருக்கு அண்ட் ஹைலி ரெக்கமெண்டட் தான் சொல்லுவேன். என்னென்னா நம்ம செர்னோபிலோட கம்பேரிசன் பண்ணோன்னா நம்ம இந்தியன் வெர்ஷனோட தி ரயில்வே மென்னு சொல்லலாம். அண்டு இன்கேஸ் உங்களுக்கு செர்னோபிலே பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த சீரீஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் வெறும் என்டர்டெயின்மெண்ட் வைஸில் மட்டும் சொல்லலை, இந்த சீரீஸ் வந்து ஆஸ் எ ட்ரூ இன்சிடென்ட் இப்படி நடந்துருக்கு அண்ட் அதோட என்னென்னலாம் எஃபெக்ட் ஆகிருக்கு ப்ளஸ் உண்மையான ரீசன் என்ன அதான் என்டையர் இந்த சீரீஸில் பயங்கரமாக காமிச்சிருக்காங்க. வெறும் 4 எபிசோட்ஸ் தான், அதனால் நீங்கள் ஈஸியாக அது முடிச்சிடலாம். ஒரு 4 hours தந்தால் மட்டும் போதும். ஸோ இந்த இன்சிடென்ட் ஃபுல்லாக December 2, 1984 தான் நடந்திருக்கு. அண்ட் யூனியன் கார்பைட் இந்தியா லிமிடெட் கம்பெனி தான். ஆக்சுவலி இது வந்து அமெரிக்கன் கம்பெனி, ஆனால் இந்தியாவில் பிளான்ட் போட்டிருக்காங்க. அண்ட் இவங்க வந்து பெஸ்டிசைட்ஸை உருவாக்குறாங்க. ஸோ அந்த பெஸ்டிசைட்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு கேஸ் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் அந்த கேஸ் அந்த மெத்தில் ஐசோசைனேட் MICன்னு சொல்லுவாங்க. டெட்லியஸ்டான ஒரு கேஸு அண்ட் வாட்டரோட ரியாக்ட் ஆனால் தான் அப்படியே பாய்சனாக மாறிடும். ஸோ இந்த கேஸ் தான் ஆக்சுவலாக அன்றைக்கி நைட்டு லீக் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி சேஃப்டி மெஷர்ஸ் ஒழுங்காக எடுக்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்டே நடந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு கோர் கான்செப்ட். பட் இதில் இந்த சீரீஸ் வந்து இன்ஸ்பயர்ட் ஃப்ரம் ட்ரூ ஈவென்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரயில்வே மெனில் எத்தனை மெம்பர்ஸ் இல்லை இன்வால்வ் ஆகிருக்காங்க, அவங்க என்னென்னலாம் விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, மோஸ்ட்லி சாக்ரிஃபைஸ் தான். அண்டு வேறு ஸ்டோரி லைன்ஸோடு எல்லாத்தையும் அப்படியே கொலாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த என்டையர் கம்பெனி பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இதை மூடலான்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரும் வந்து அவர் பயங்கர கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். பட் அட் அ டைம் கரப்ஷனால் அவராலையும் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. அண்டு இதே கம்பெனிலேருந்து சில பேரால் ரொம்பவே அஃபெக்ட் ஆகிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு டெத்தும் நடந்திருக்கா. ஸோ அதனால் அவர் ஃப்ரெண்டோட ஒரு ஸ்டோரி லைனும் இதில் காமிப்பாங்க. இதே மாதிரி வேறு ஸ்டோரிஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் மெயின் கோர் கான்செப்ட் இந்த இன்சிடெண்ட்டும் நடந்திருக்கு. அட் அ டைம் போபால் ஜங்ஷன் ஒரு ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அதில் வந்து அங்கே இருக்க எல்லா பேசஞ்சர்ஸும் இதால் அஃபெக்ட் ஆகிருக்காங்க. இப்போது வெளியேந்து வர ட்ரெயினும் வந்து போபால் ஜங்ஷன்லேருந்து தானே போகணும். ஸோ வெளியேந்து வர ட்ரெயின்லேருந்து புதுசாக வர எல்லா மெம்பர்ஸும் இந்த கேஸால் அஃபெக்ட் ஆகிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ அதை வந்து ஸ்டாப் பண்ணணும். அண்ட் அங்கே இருக்க பேசஞ்சர்ஸையும் இங்கேருந்து வெளியே எப்படியாச்சும் கூப்பிட்டு போகணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் டைமிங் அண்ட் அதை தான் வந்து அப்படியே செம்மையாக காமிச்சிருப்பாங்க. ஸோ ரயில்வே இதில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அது நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் சில மெயினான சாக்ரிஃபைஸ்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் இமோஷ்னல் வைஸாகவும் செம்மையாக டச் ஆகும். ஸோ வெறும் 4 எபிசோட்ஸில் அவ்வளோயும் கவர் பண்ணியிருக்காங்க. இன்னும் இது கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் பண்ணியிருக்கலாமே தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆயிருந்தது. ஏன்னா வெறும் ரயில்வே மட்டும் இல்லை, இன்னும் சில அவுட்டர் சிட்டியில் இன்னும் நிறைய விஷயம் நடந்தது பார்த்தீங்களா. ஸோ என்டையர் இந்த ட்ராஜடியோட ஃபுல்லாக அதை கவர் பண்ணியிருக்கலாம் இந்த சீரீஸில். மேபி வேறு எதுவும் நிறைய வந்திருக்கும். பட் நெட்ஃப்ளிக்ஸ் சைட்லேருந்து இதை பயங்கரமாக தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக மெயின் ஆக்டர் உள்ளே இருக்கார், இதுதான் நம்ம KK மேனான்னு சொல்லிட்டு. அண்ட் இவர் தான் என்கிட்ட ஸ்டேஷன் மாஸ்டரோட கேரக்டராக நடிச்சிருப்பார். அவரோட கேரக்டர் பயங்கர பியூரஸ்ட். ஆல்ரெடி ஒரு இன்சிடெண்ட்டை அவர் பார்த்து அந்த ட்ராமாலையும் வந்துருக்காரு. அண்ட் இப்போ கண்ணு முன்னாடி அத்தனை பேர் சாகுறாங்க. ஸோ இவர் அதை எப்படியாச்சும் காப்பாற்றணும் உயிரன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அண்ட் ஃபைனல் வரைக்கும் நீங்கள் இந்த வெர்ஷன் லைக் அந்த கேரக்டரை பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பபில் கானோட கேரக்டர் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவங்க தான் நம்ம இமாட் ரியாஸோட கேரக்டரும் வச்சுருக்காங்க. அண்ட் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா லைக் ஒரு லோகோ பைலட்டான கேரக்டர் தான். பட் இவரும் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் என்கிட்ட இந்த சீரீஸில் இருக்கும். அண்ட் நம்ம திவ்யாந்துன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் இருக்கார். அவரோட கேரக்டர் வந்து ஒரு காமெடியாகவும் சரி ஒரு தீஃபான கேரக்டர். பட் இந்த இன்சிடெண்ட்டில் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பார். அண்ட் ரொம்ப லைக் 2-3 எபிசோட் முடிஞ்ச அப்புறமா தான் நம்ம மாதவன் சார் கேரக்டர் உள்ளே கொண்டு வருவாங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான செக்மெண்ட் கடைசி எபிசோடில் அவர் வச்சு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இவங்க தான் சில மெயினான கேரக்டர்ஸ். மிச்சம் இது எல்லாருமே வந்து சஃபர் ஆகிற கேரக்டர்ஸாக இருக்கும். அண்ட் அவங்கள எப்படியாச்சும் காப்பாற்றுறது தான் மெயின் நோக்கமாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி அந்த நைட்டில் அந்த இன்சிடெண்ட் நடந்து அந்த ரியலாக அந்த இடத்துல இருந்தோன்னா லைக் அது ஒரு டெட்லியஸ்டான மூமெண்ட்டில். ஸோ வெறும் காற்றுல தான் இருக்குது. அதனால் நம்ம அது என்ன பண்ணாலும் நம்ம உள்ள அந்த இது ஃபுல்லாகவே பாய்சன் போயிடும். அண்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்க இறந்துருவாங்க. ஸோ அன்றைக்கி
டோட்டல் எத்தனை பேர் இறந்துருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். 15,000 பீப்புள்ஸ் வந்து இறந்துருக்காங்களாம். ஸோ அது வந்து அஃபிஷியல் ரெக்கார்டில் கொஞ்சம் கம்மியாக தான் காமிச்சிருப்பாங்க. பட் இந்த சீரீஸில் அவங்க 15,000 மெம்பர்ஸ் தான் இறந்துருக்காங்க. அண்ட் அதோட சில ஆஃப்டர் எஃபெக்ட்ஸையும் வந்து அப்படியே லேசாங்க காமிச்சிருப்பாங்க. வித் கட்டர்ஸில் ரியல் இமேஜஸ்லாம் ஒரு போட்டிருக்காங்களா, லைக் அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் தான் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அதுவும் பயங்கர ட்ராஜடியாக இருக்கும். ஸோ இந்த சீரீஸ் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸாக தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்ததுக்கப்புறமா ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா சரி, இதுக்கு முன்னாடி தான் நம்ம செர்னோபைல் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணியிருந்தோம். அண்ட் அதுதான் இருக்கிறதுலே ஒரு வேர்ஸ்டான இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்னு சொல்லியிருந்தேன். பட் இந்த இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா வேர்ல்ட்ஸ் வேர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் டிசாஸ்டரு. இது பியூர்லி ஹியூமன் எரர் தான். அண்டு இதை வந்து அவங்க ப்ரிவெண்ட் பண்ணியிருக்கலாம். அது சேஃப்டி மெஷர்ஸை மட்டும் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. ஸோ இதில் பியூர்லி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இண்டஸ்ட்ரி மேலே தான் தப்பு இருக்குது, அதோட ஓனர்ஸ் மேலே தான். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் மேலேயும் தான் இருக்குது. ஏன்னா அவங்க நினச்சா இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு டெட்லியஸ்டான கேஸ் இங்கே பிளான்ட்டில் போடுறாங்க, அதுவும் போபால் மாதிரி நடு இடத்துல, அவ்வளோ பாப்புலேஷனாக இருக்க இடத்துல. ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்க பண்ணியிருக்கவே விடக்கூடாது. வெளியே எங்கேயாச்சும் வச்சுருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் அவங்க சில ஸ்ட்ரிக்டான ப்ரோட்டோகால்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கலாம். பட் என்னந்தாலும் அது மேலே அவங்க மேலேயும் தப்பு இருக்குது. ஸோ அந்த தப்பை தான் வந்து அப்படியே டோட்டலாக ஓப்பனாக வந்து அவங்க இந்த சீரீஸ்லேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஏதோ சீக்ரெட்ஸ் உள்ளே இருக்குமா, இந்த மாதிரி தான் எனக்கும் நிறைய டவுட்ஸ் இருந்தது. ஓகே, சீரீஸில் அவங்க காமிச்சிட்டாங்க, பட் இதுக்கு மேலேயும் சில ஈவெண்ட்ஸ்லாம் உள்ள இருக்கும். ஸோ அதுக்கு மேலெலாம் யோசிக்க ஆரம்பித்தேன். அண்டு அது எப்படி பார்த்தாலும் அது தெரியுது பார்த்தீங்களா, லைக் இவன் தான் தப்பு, இவன் பண்ணது தான் எல்லாமே தப்புன்னு. ஸோ அந்த மாதிரி தான் அங்கே இருக்க லேபர்ஸ் ஒர்க்கர்ஸ் அவங்க மேலே தப்பே கிடையாது. அவங்களுக்கே ஆக்சுவலாக தெரியாது, அவங்க வந்து டே டு டே வேஜஸில் ஒர்க் பண்ணுற ஆளுங்க. அண்டு ஃபைனலி இந்த மாதிரி அவ்வளோ பெரிய இன்சிடென்ட் வந்திருக்கு. ஸோ இது நடந்து அவ்வளோ வருஷம் இருக்குது. 1984 எனக்கும் தெரிஞ்சது தான் போபால் கேஸ் ட்ராஜடி இந்த மாதிரி நடந்திருக்கு. அண்ட் இதால் நிறைய பேர் இறந்துருக்காங்கன்னு. பட் உண்மையான ரீசன் இதுதான் சொல்லிட்டு இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ ஹைலி ரெக்கமெண்டட், டெஃபினட்டாக பாருங்கள். அண்டு ஃபேமிலியோட கூட பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன கொஞ்சம் இமோஷ்னல் சீன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குமா, அதனால் பார்த்து பாருங்கள். ஸோ தட்ஸ் ஆல் கைஸ். அண்ட் இந்த சீரீஸாக பார்த்துட்டேன்னா ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். அண்டு உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் தான் அப்படி இன்றைக்கி ஒரு வீடியோ நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். IMDbல என்ன வேணால் ரேட்டிங் தரணும், 8.8 என்ன வேணா இருக்கும். எனக்கு பொறுத்த வரைக்கும் 10/10 அண்ட் ஹைலி ரெக்கமெண்டட். அண்ட் நம்ம தமிழ் தெலுங்கு டபிள்யூ அவைலபிளாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக பாருங்கள். ஸோ தட்ஸ் ஆல் கைஸ். அண்டு இதான் நம்ம ஷார்ட்டான ரிவ்யூ. ஸோ கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் Playtamildub. See you next video. Bye guys.